வெல்கம் மங்கை பேடிஸில் ஒன் டே ஆஃபரில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்க்க போகிறது அழகான ஒரு ஃபேன்சி சாரீ தான். ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப அழகான சாரியும் கூட. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா ரன்னிங்லேயே உங்களுக்கு ப்ளவுஸு முந்தி எல்லாமே வந்துடுது. இந்த சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 700 அப்படியே உங்களுக்கு பாதி விலை 700 அந்த சாரீ 700 50% ஆஃபரில் கொடுத்துட்ருக்குறோம். ரொம்ப சூப்பரான சாரீ. அடுத்த கலெக்ஷன் சூப்பரான ஒரு எல்லோ கலர் வித் ராயல் ப்ளூ செம்மையாக இருக்குது உங்களுக்கு சாரீ. 50% ஆஃபரில் வேறு லெவலுங்க. வேறு லெவல் சூப்பராக இருக்குது சாரீ. பாருங்கள், கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. முந்தி சாரியோட ரேட்டு பார்த்திங்கன்னா 700 மட்டும்தான். 50% வேணுன்றவங்க கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அடுத்த சாரீ பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு நேவி ப்ளூ வித் ராயல் ப்ளூ, நல்ல ஃப்ளார் போட்டது. சூப்பரான ஒரு ஃபேன்சி சாரீங்க. எல்லாமே ஃபேன்சி கலெக்ஷன் தான். ரொம்ப சாஃப்டி சில்க்குங்க சாரீ. ரெகுலர் வேருக்கு வச்சு கட்டுறதோ இந்த மாதிரி சாரீலாம் ரொம்பவே அழகாக இருக்கும். ஆஃபர் கொடுக்குறோம், மிஸ் பண்ணிடாதீங்க. ப்ளவுஸு அண்ட் முந்தி சாரியோட ரேட்டு பார்த்திங்கன்னா 700 அப்படியே உங்களுக்கு பாதி விலை 700லேருந்து 50% ஆஃபருங்க உங்களுக்கு. அடுத்த சாரீ பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ளார் போட்டது. கிரே கலரில் பார்டரு கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்துடுது. முந்தி சூப்பராக வந்துடுதுங்க. சாரியோட ரேட்டு பார்த்திங்கன்னா 700 50% ஆஃபருங்க. 50%னால் அப்படியே உங்களுக்கு பாதி விலை தான் 350 தாங்க வருது. மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப அழகான ஒரு ஃபேன்சி சாரீ. அடுத்த சாரீ பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ராயல் ப்ளூ செம்மைங்க. கலர் நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அப்படி தான் சாரீ இருக்கும். நேர்லேயும் உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். ஆன்லைன் உண்டு, ஆஃப்லைனும் உண்டுங்க. 50% ஆஃபரில் போட்டுட்ருக்குறோம். இது பார்த்திங்கன்னா ப்ளவுஸு, இது வந்து முந்தி. சாரியோட ஃபுல் வியூ நீங்கள் பார்க்குறதாங்க. கலர் காம்பினேஷன் ரொம்ப அருமை சாரீ. சாரியோட ரேட்டு பார்த்திங்கன்னா 700 அப்படியே உங்களுக்கு பாதி வேலை. இந்த சாரியெல்லாம் உங்களுக்கு மார்க்கெட்டில் என்ன ரேட்டு போயிட்டுருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம ரொம்ப ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சிருந்தா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பெரிய ஃப்ளார் போட்டு பூனம்ங்க. ரொம்ப சாஃப்ட் பூனம்ங்க இந்த சாரீ. ரொம்ப அழகாக இருக்குது. சாரீ பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு பெரிய ஃப்ளார் போட்டு ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும். உங்களுக்கு அந்த கலெக்ஷன் வந்து நம்ம உடுத்தும்போது ரொம்பவுமே அழகாக இருக்கும். பர்பிள் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. இது வந்து முந்தி. இந்த க்ரீன் பார்த்திங்கன்னா உள்ள ஒரு பாட்டில் க்ரீன் மாதிரிங்க. ரொம்பவுமே அழகாக இருக்குது அந்த சாரீ. ரேர் தாங்க, ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. சாரீ ரேட்டு பார்த்திங்கன்னா 700 அப்படியே உங்களுக்கு பாதி விலை. அடுத்த சாரீ பார்த்திங்கன்னா ப்ரோசா சாரீங்க. ப்ரோசா சிந்தட்டிக் சாரீ. ரொம்பவுமே சூப்பரான கலெக்ஷனுங்க. எல்லாமே நியூ கலெக்ஷன் தான். நம்ம ஒரு ஆடுக்காக, ஒரு விளம்பரத்துக்காக நம்ம இந்த ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். ப்ளவுஸு அண்ட் வந்து முந்தியில் ஃபுல்லாக டேசில் வச்சு வந்திருக்கு. இந்த சாரியோட ரேட்டு பார்த்திங்கன்னா 700 அப்படியே பாதி வெள்ளை தாங்க. சான்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அதிலே அடுத்த கலர் பார்த்திங்கன்னா கனகாம்பர பிங்க்கில். நேரில் பார்த்திங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். இந்த சாரீ ரேட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி பண்ணி கொடுக்குறோம். ப்ளவுஸு அண்ட் முந்தி. சாரியோட ரேட்டு பார்த்திங்கன்னா 700 அப்படியே உங்களுக்கு பாதி விலை. அடுத்து நம்ம பார்க்குற ஃபேன்சி சாரீங்க. என்ன கலர் காம்பினேஷன் பாருங்கள். சூப்பராக இருக்குது. நல்ல டார்க் மெரூன் வித்து எல்லோ கலர், வெந்தய கலருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது சாரீ. பார்த்திங்கன்னா நீங்கள் அப்படியே பாருங்கள். அது ப்ளவுஸு முந்தி. சாரீ ரொம்ப சாஃப்ட்டுங்க. ஃபேப்ரிக்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப ஃபேன்சியாக இருக்குங்க சாரீ. சாரியோட ரேட்டு பார்த்திங்கன்னா 700 அப்படியே உங்களுக்கு பாதி விலை. அடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேன்சிங்க. செம்ம மஸ்டர்ட் எல்லோவில் நல்ல ஒரு மெரூன் கலரில் ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செம்மையாக வந்திருக்கு. ஃபேப்ரிக் ரொம்ப அழகாக இருக்குது உங்களுக்கு. அப்படியே நான் பக்கத்தில் கட்டுறேன் பாருங்கள். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் ஃபேப்ரிக். கட்டுப்பா பாருங்கள். இந்த ஃபேப்ரிக்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்ட்டு. 700 இந்த சாரீ நம்ம அப்படியே ஆஃபரில் கொடுக்குறோம். பாதி விலை 50% ஆஃபரில் கொடுக்குறோம். அடுத்த சாரீ பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில். இந்த ஃபேப்ரிக்குமே உங்களுக்கு ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இதுவும் 700 தான் அப்படியே உங்களுக்கு பாதி விலை. ஃபேப்ரிக் உங்களை பக்கத்தில் காட்டுறேன் பாருங்கள். இந்த ஃபேப்ரிக் பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஃபேப்ரிக் ரொம்ப அருமையான ஃபேப்ரிக். கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பர். சாரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லென்த்தியாக சூப்பராக ஒரு நம்ம ஆஃபர் கொடுக்குறோம். கம்மியாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிட வேண்டாம். ப்ளவுஸுங்க அது. அப்புறம் பார்த்திங்கன்னா முந்தி உங்களுக்கு செம்மையாக வந்திருக்கு. ஃபுல்லாக கலம்கரி மாடலில் வந்து உங்களுக்கு முந்தி வந்திருக்குங்க. ரொம்ப அருமையான சாரீ. சாரியோட ரேட்டு பார்த்திங்கன்னா 700 அப்படியே 50% ஆஃபரில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்த சாரீ பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு மயில் க்ரீன். லைட்டாக தெரியுதுங்க. அது ஆக்சுவலாக நல்ல டார்க் மயில் க்ரீன். உங்களுக்கு மயில் பச்சைனா தெரியும் இல்லைங்களா? ஆனால் இது லைட்டாக தெரியுது. ரொம்ப சூப்பராக இருக்குது. நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனில் ரொம்ப சூப்பராக இருக்குது. நேவி ப்ளூவில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு முந்தி. சாரீ ரொம்ப அருமைங்க. 700 மட்டும்தாங்க ஆஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது நல்ல டார்க் கலருங்க. கலர் இது கண்டிப்பாக மாறுறதுனால உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இந்த மாதிரி ஆஃபர் கலெக்ஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட மங்கை பேரடைஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சாரியோட ரேட் 700
50% ஆஃபர். அடுத்தடுத்த வீடியோஸ் நிறைய நாங்கள் போடுறோம். மிஸ் பண்ணிடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஷேர் பண்ணி கொடுங்க. தேங்க்யூ.